ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பியூட்டி கிராஃப்ட் சேனல். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லைம் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லைம் நான் ஹோம்மேடாக வீட்லேயே ட்ரை பண்ணது. இதோட வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்லைம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை ரிவ்யூ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்கு முதல்ல சாரி கேட்டுக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். இப்போ ஸ்லைம் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்லைம் எப்படி இருக்குது, நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்களா, எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இழுக்கிறதுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. நான் விளையாடுறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ட்ரை பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறனாலும் ஓகே. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்த்துட்டு போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இந்த ஸ்லைம் எவ்வளோ தூரம் இழுக்கிறதுனாலும் இழுக்கலாம், எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால தான் இந்த ஸ்லைமை நல்லா இழுத்து இழுத்து பார்த்தேன். எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் இழுத்தேன். ரொம்ப தூரம் வந்திருந்தது, ஆனால் பிய்யவே இல்லை. நிஜமாலுமே சொல்லணும்னா இதில் இருக்க ஒரு பெனிஃபிட் அதுதான். ப்ளஸ்ன்னு பார்த்தா நிறைய இருக்குது, மைனஸ் அப்படின்னு பார்த்தா அப்பப்போ கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒட்டாது, நம்ம விளையாட ஒட்டாது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எடுத்தோம்னா ஒட்டும், அப்படி தான் இருக்கும். அது நேச்சுரலாக எல்லா ஸ்லைமுமே இருக்கிறது தாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம விளையாண்டுட்டு வச்சோம்னா ஸ்லைமே கொஞ்சம் நிறையான மாதிரி இருக்கும், நம்ம விளையாண்டு வைக்கிறதுனால. நீங்கள் இந்த ஸ்லைம் ஒரு 1 வீக் 2 வீக் அது மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டிலே ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கடையில் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. இது மாதிரி ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப ஸ்மூத்தாக நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறது. அப்படியே அந்த கடையில் வாங்குகிற ஸ்லைம் மாதிரியே இருக்குது இல்லையா. இந்த மாதிரி ஸ்லைமில் நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி ஆட் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடியோவில் நிறைய இது ஆட் பண்ணி காமிக்கிறேன். சேவிங்ஸ் ஃபோமு, அப்புறம் கில்டர்ஸ், அப்புறம் தர்மாகோல் பால்ஸ், அது மாதிரி நிறைய மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். மிக்சிங் வீடியோஸ் நிறைய வரும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஸ்லைமே ஒரு மாதிரி கையிலே ஒட்டாத மாதிரி ஒரு விளையாட சூப்பராக வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ஒரிஜினல் ஸ்லைமில் பண்ணால் எப்படி ஒரு மாதிரி வருமோ அதே மாதிரி டெக்ஸ்சரில் வந்திருக்கும். ஸ்லைம் விளையாண்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்த்தீங்களா, நல்லா ஸ்மூத்தாக இருந்தது. ஸ்லைமில் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தெரிஞ்சது ஸ்மூத்தாக இருந்தது, எவ்வளோ தூரம் வேணாலும் இழுக்க முடிஞ்சது. அதுதான், இது ரெண்டும் தான் பெனிஃபிட் நான் சொல்வேன். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரும். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. என்னடா திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு சந்திப்போம். பாய் பாய்.